வாழ்வில் வெற்றியை நோக்கி ஓடி ஓடி சோர்வு அடைந்து விட்டீர்களா? உங்கள் மீது உங்களுக்கே சந்தேகம் வர தொடங்கிவிட்டதா? அப்படியென்றால் நிச்சயம் நீங்கள் வெற்றிக்கு மிக அருகில்தான் உள்ளீர்கள். வெற்றிக்கு ஒரு அடிவித் தொலைவில் மட்டுமே நீங்கள் இருந்தாலும் கூட அந்த ஒரு அடியும் கடந்தால் மட்டுமே வெற்றியை சுமக்க முடியும். இப்போ நம்ம பார்க்க போகிற கதையை பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி கதை. கதைக்குள்ளே போகலாமா? ஒரு ஊரில் ஒரு விவசாயி இருந்தார். அவருக்கு 3 மகன்கள் இருந்தாங்க. ஒருத்தன் பேரு கென். அவன் ரொம்ப திறமைசாலியா இருந்தாலும் சோம்பேறி இருந்தான். அடுத்தவன் பேர் ஜின். அவன் நல்லவனா இருந்தாலும் பயந்தாங்கொல்லியாய் இருந்தான். ஆனா 3வது மகன் ஜான் எல்லா திறமையும் உள்ளவனா இருந்தான். ஒரு நாள் அந்த விவசாயி அப்பா அவங்க 3 பேரையும் கூப்பிட்டாரு. ஒரு வாரமா நம்மளுடைய வயல்ல இருக்கிற விளைச்சல் எல்லாத்தையும் ஏதோ ஒரு மிருகம் தின்னுக்கிட்டு போயிடுது. அது என்னன்னு தெரியல. எந்த காலடி தடமும் கண்டுபிடிக்க முடியலன்னு சொன்னாரு. அதை கேட்ட 3 மகன்களுக்கும் ஒரே ஆச்சரியமா போச்சு. அது எப்படி வயலுக்கு வந்து பயிர்களை திங்கிறது மிருகத்தோட காலடி யாருக்கும் தெரியாம போச்சுன்னு ஆச்சரியப்பட்டாங்க. அதனால அன்னைக்கு கென் வயலுக்கு போறத சொல்லிட்டு நடந்து போனான். அவன் ராத்திரி காவல் இருக்கும்போது ஏதோ மிருகத்தோட சத்தம் அவனுக்கு கேட்டுச்சு. உடனே பயந்து போனான் கென். வேகமாக வீட்டுக்கு ஓடி வந்துட்டான். அடுத்த நாள் ஜின் காவலுக்கு கிளம்பி நடந்து போனான். அவனுக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. வயலுக்கு போய் காத்திருந்த ஜின்னுக்கு அந்த மிருகத்தோட சத்தம் கேட்டுச்சு. ஏற்கனவே பயந்து போந்த ஜின்னுக்கு ரொம்ப பயம் வந்துடுச்சு. அதனால வேகமாக வீட்டுக்கு ஓடி வந்தான் ஜின். வீட்டுக்கு வந்த ஜின் கிட்ட விஷயத்தை கேள்விப்பட்ட தைரியசாலி ஆன ஜான், நான் அடுத்த நாள் போய் அந்த மிருகத்தை கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னான். மறுநாள் வயலுக்கு போன ஜான் அந்த மிருகத்தோடு சத்தம் கேட்டதும் அந்த மிருகம் சத்தம் எங்கிருந்து வருதுன்னு பார்த்து அங்கு மெதுவா நடந்து போனான். அங்க ஒரு வெள்ளை கலர் மாயக்குதிரை வயல்ல இருக்கிற பயிர்கள் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்த ஜான் மெதுவா அது கிட்ட போய் அதை தொட்டான். குதிரை அவனுக்கு லேசா தலைய ஆட்டுச்சு. அதனால ஒரு கரும்பை எடுத்து அதுக்கு சாப்பிட கொடுத்தான். உடனே அந்த மாய குதிரை ஒரு பித்தளை செஞ்ச கவசத்தை அவனுக்கு பரிசா கொடுத்துட்டு ஓடிடுச்சு. அதை கவசத்தை வீட்டுக்கு கொண்டு போனா வீண் பிரச்சனை வரும்னு நினைச்ச ஜான் அதை அங்கேயே ஒரு இடத்துல மறைச்சு வச்சான். மறுநாள் அந்த குதிரை அங்கு வந்து அப்ப ஜான் அதுக்கு ஒரு வெள்ளைக்கட்டி சாப்பிட கொடுத்தான். உடனே வெள்ளியில செஞ்ச கவசத்தை அவனுக்கு கொடுத்துச்சு அந்த மாய குதிரை. மறுநாள் அங்கு வந்த குதிரைக்கு நிறைய சாப்பிட கொடுத்தான் ஜான். அன்னைக்கு அந்த குதிரை தங்கத்துல செஞ்ச கவசத்தை அவனுக்கு கொடுத்துச்சு. ஜானும் அந்த குதிரையும் ரொம்ப நண்பர்களாக மாறிட்டாங்க. அடுத்த நாள் காலையில அரண்மனைக்கு தளபதி அந்த ஊருக்கு வந்தார். அரசரோட மகளான இளவரசிய ஒரு சூனியக்காரி பக்கத்துல இருக்கிற கண்ணாடி மலை மேல கொண்டு போய் விட்டுச்சு. யாரெல்லாம் அவளை காப்பாற்ற முடியல அவளை பத்திரமாக கூட்டிக்கிட்டு வருபவங்களுக்கு அரசு பரிசு கொடுப்பாருன்னு சொன்னாரு அந்த தளபதி. உடனே கென் அந்த கண்ணாடி மலைக்கு போய் மெதுவா மேலே ஏற பார்த்தான். ஆனா அந்த மலை முழுவதும் வழுக்கிறது கண்ணாடி இருந்தாலா அவன் பாதி மலை மேலே ஏறினான். வழுக்கி கீழே வந்துட்டான். உடனே ஜின் அந்த மலை மேலே ஏற ஆரம்பிச்சான். அவனாலையும் அந்த மலை மேல முழுசா ஏற முடியல. ஆனா ஜான் அந்த மந்திர குதிரையை கூப்பிட்டு அது மேல அந்த குதிரையை கொடுத்த பித்தளை கவசத்தை போட்டுக்கிட்டு வேகமாக ஓடி அந்த கண்ணாடி மலை மேல ஏற ஆரம்பிச்சான். பாதி தூரம் ஏறினதும் அந்த குதிரைக்கும் கண்ணாடி கால் வழுக்கிடுச்சு. அப்படியே குதிரையோடு ஜான் கீழே விழுந்துட்டான். உடனே அந்த மாய குதிரை அவனுக்கு கொடுத்த வெள்ளி கவசை எடுத்து போட்டுக்கிட்டு திரும்பவும் மலை மேல ஏற முயற்சி செய்தான் ஜான். இந்த தடவை முக்காவாசி கண்ணாடி மலை மேல ஏறினதும் குதிரைக்கு கால் வழுக்கிடுச்சு. அதனால அவனும் குதிரையும் கீழே விழுந்துட்டாங்க.
கீழே விழுந்த ஜான் விடாமுயற்சியோடு தங்க கவசத்தை மாட்டிக்கிட்டு மாய குதிரை மேலே ஏறி தங்க மலை மேலே ஏற முயற்சி செய்தான். ஆனா இந்த தடவை சுலபமா அந்த மலை மேலே ஏறிட்டான். அவனை பார்த்த இளவரசருக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்களையும் குதிரை மேலே ஏற்றிக்கிட்டு மெதுவா கீழே வந்தான் ஜான். நேரா அரண்மனைக்கு வந்த இளவரசியை அரசர்கிட்ட ஒப்படைச்சான் ஜான். உடனே அந்த அரசர் அரசாங்கத்தையே அவனுக்கு பரிசாக கொடுத்தாரு. அப்பதான் எல்லாருக்கும் புரிஞ்சுது, ஜான் தன்கிட்ட இருந்த கவசங்களாயோ மாய குதிரைங்களாயோ அந்த மலை மேலே ஏறல. அவன்கிட்ட இருந்த தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியுமே அவனுடைய சாதனைக்கு காரணமாக தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு பூனை குட்டி போடுவதற்கு 2 மாதங்களே ஆகும். அதுவே ஒரு யானை குட்டி போடுவதற்கு 18 மாதங்கள் ஆகும். இது போல தான் உங்கள் வெற்றியும் சிறிது தாமதமாக ஆகலாம். ஆனால் உங்கள் வெற்றி யானை போன்று மிக பிரம்மாண்டமானதாக இருக்கும். மாபெரும் வெற்றி அடைய வேண்டுமாயின் மாபெரும் உழைப்பை கொடுத்துத்தான் ஆக்க வேண்டும். இந்த மாதிரி பல கதைகளை மேலும் கேட்க விரும்பினால் நம்மளுடைய சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.